யானை பாகன் இருவரும் ஒரு வீட்டிற்குள்ளாக செல்கிறார்கள். அதை எடுத்தாச்சு, வீட்டுக்குள்ளே போயாச்சு. யானைக்கு தண்ணியா குளிப்பாட்டுறீங்களா? ஆ ஆ ஏன் யானையை எடுக்கக்கூடாதா? எதனால்? அப்படியா? சரி சரி. வீடியோ எடுக்கக்கூடாது. என்ன காரணம்? ஆ ஆஹோ, என்ன ராஜா, இயற்கை இயற்கை, இறைவன் கொடுத்தது இயற்கை. ஆ இயற்கையை நீ செயற்கை மாற்றக்கூடாதுல்ல. ஆ அது எவ்வளோ அருமையாக குளிக்குது. தண்ணி இயற்கை, இயற்கை தானே. யானை நல்லா தண்ணி குடிக்குது.